மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சிட்டுக்குருவி பற்றி எழுதிய கவிதை நமக்கு தெரியும். சிட்டுக்குருவி பற்றி அவர் எழுதிய கட்டுரையை இன்று நாம் வாசிக்கலாம். சிறிய தானியம் போன்ற மூக்கு, சின்ன கண்கள், சின்ன தலை, வெள்ளை கழுத்து, அழகிய மங்கள் வெண்மை நிறமுடைய பட்டுப்போர்த்த வயிறு, கருமையும் வெண்மையும் கலந்த சாம்பல் நிறத்தாலாகிய பட்டுப்போர்த்த முதுகு, சிறிய தோகை, துளி கால்கள், இத்தனையும் சேர்த்து ஒரு பச்சை குழந்தையின் கைப்பிடியிலே பிடித்து விடலாம். இவ்விதமான உடலை சுமந்து கொண்டு என் வீட்டிலே 2 உயிர்கள் வாழ்கின்றன. அவற்றில் ஒன்று ஆண், மற்றொன்று பெண். இவை தம்முள்ளே பேசிக்கொள்கின்றன. குடும்பத்துக்கு வேண்டிய உணவு தேடிக்கொள்கின்றன. கூடு கட்டிக்கொண்டு கொஞ்சி குழாவி மிக இன்பத்துடன் வாழ்ந்து முட்டையிட்டு குஞ்சுகளை பசியில்லாமல் காப்பாற்றுகின்றன. சிட்டுக்குருவி பறந்து செல்வதை பார்த்து எனக்கு அடிக்கடி பொறாமை உண்டாகும். ஆஹா, உடலை எவ்வளவு லாவகத்துடன் சுமந்து செல்கின்றது! இந்த குருவிக்கு எப்போதேனும் தலைநோவு வருவதுண்டோ? ஏது எனக்கு தோன்றவில்லை. ஒரு முறையேனும் தலைநோவை அனுபவித்த முகத்திலே இத்தனை தெளிவு இருக்க நியாயமில்லை. பயமும் மானமும் மனிதனுக்குள்ளது போலவே குருவிக்கும் உண்டு. இருந்தபோதிலும் க்ஷணந்தோறும் மனிதருடைய நெஞ்சை செல்லரிப்பது போலே அரிக்கும் கவலை தொகுதியும் அதனால் ஏற்படும் நோய்த்திரளும் குருவிக்கு இருப்பதாக தெரியவில்லை. தெய்வமே, எனக்கு 2 சிறகுகள் கொடுக்க மாட்டாயா? பாழ்பட்ட மனிதர் கூட்டத்தையும் அதன் கட்டுகளையும் நோய்களையும் துன்பங்களையும் பொய்களையும் உதறி எறிந்துவிட்டு நான் இச்சைப்படி வானத்திலே பறந்து செல்ல மாட்டேனா? ஆஹா, எத்தனை தேசங்கள் பார்க்கலாம்! எத்தனை நாடுகள், எத்தனை பூக்கள், எத்தனை மலைகள், எத்தனை சுனைகள், எத்தனை அருவிகள், எத்தனை நதிகள், எத்தனை கடல் வெளிகள்! வெயில், மழை, காற்று, பனி இவையெல்லாம் என் உடம்புக்கு நன்றாய் வழக்கப்பட்டு இவற்றால் நோய்கள் உண்டாகாமல் எப்போதும் இன்ப உணர்ச்சிகளே உண்டாகும். இந்த நிலை எனக்கு அருள் புரியலாகாதா? குருவிக்கு பேசத் தெரியும், பொய் சொல்லத் தெரியாது. குருவியில் ஆண் பெண் உண்டு, தீராத கொடுமைகள் இல்லை. குருவிக்கு வீடுண்டு, தீர்வை கிடையாது. நாயகனில்லை, சேவகமில்லை. தெய்வமே, எனக்கு இவ்விதமான வாழ்க்கை தரலாகாதா? வா நெஞ்சே, பராசக்தியை நோக்கி சில மந்திரங்கள் சாதிப்போம். நான் விடுதலை பெறுவேன். எனது கட்டுக்கள் அறுபடும். நான் விடுதலை பெறுவேன். என் இச்சைப்படி எப்போதும் நடப்பேன். என் இச்சையினாலே பிறருக்கு தீங்கு விளையாது, எனக்கும் துன்பம் விளையாது. நன்மைகளே என்னுடைய இச்சைகள். இவற்றை நான் எப்போதும் நிறைவேறும்படியாக க்ஷணந்தோறும் எனக்கு பிராணசக்தி வளர்ந்து கொண்டு வருக. உயிர் வேண்டுகிறேன். தலையிலே இடி விழுந்தபோதும் சேதப்படாத வைர உயிர், உடலை எளிதாகவும் உறுதி உடையதாகவும் நேர்மையுடையதாகவும் செய்து காக்கின்ற உயிர். அறிவு வேண்டுகிறேன். எந்த பொருளை நோக்குமிடத்தும் அதன் உண்மைகளை உடனே தெளிந்து கொள்ளும் நல்லறிவு. எங்கும் எப்போதும் அச்சமில்லாத வலிய அறிவு. பிற உயிருக்கு தீங்கு தேடமாட்டேன். என்னுடைய உயிருக்கு எங்கும் தீங்கு வரமாட்டாது. பராசக்தி நின் அருளால் நான் விடுதலை பெற்று இவ்வுலகில் வாழ்வேன். இவ்வாறு எழுதுகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.